ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ராஜாஸ் 3D வீல் அலைன்மெண்ட் ஷாப்புக்கு தான் போகிறோம். ஸோ எதுக்குன்னா என்னோடய காரில் வந்து ரியர் டயர்ஸ் வந்து ரெண்டுமே நல்லா தேஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் அதை சேஞ்ச் பண்ணலான்னு நான் ஐடியா இருந்ததுனால பவர்ஜெத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச அண்ணனோட கடைக்கு நான் போயிருந்தேன். ஸோ டயர்ஸ் வந்து அங்கே கிடையாது. ஸோ அதனால் நான் ஆல்ரெடி எம்ஆர்எஃப் ஷோரூமில் வாங்கிட்டேன். அந்த டீட்டெயில்ஸ் தான் பார்க்குறீங்க. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ரொம்ப குயிக்காக பண்ணி கொடுத்துட்டாங்க. டயரை ப்ராப்பராக ரிமூவ் பண்ணி எல்லா வேலையுமே பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ டயர்ஸை வந்து இன்னும் எந்த டேமேஜ் இல்லாமல் ப்ராப்பராக மாட்டி அதை வந்து வீல் பேலன்சிங்லாம் பண்ணி வீல் அலைன்மெண்ட்ஸ்லாம் செக் பண்ணி ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இது நடக்கும்போது நான் இன்னொரு டயர் நான் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பஞ்சர் வேறு இருந்துச்சு. ஸோ அவங்க பஞ்சருமே ஒர்க்கும் பண்ணுறாங்க. ப்ராப்பராக எனக்கு எல்லா அந்த வீல் அலைன்மெண்ட்ஸ், பேலன்சிங், பஞ்சர், டயரை சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே அவங்க ஒரு 30 மினிட்ஸில் பண்ணி கொடுத்துட்டாங்க.